friends, welcome to Span Factory. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கல்யாண வீட்டு சாம்பார். அதுக்கு இந்த கப் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பை இப்போ கழுவிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து மஞ்சள் பூசணி. இந்த மஞ்சள் பூசணி என்னென்னா பசங்கள்லாம் நார்மலாக எடுக்க மாட்டாங்க. அவங்க என்னென்னா காய்கறியே விரும்ப மாட்டாங்க. இதில் இந்த மஞ்சள் பூசணி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னை நல்லா ஷைனாக வச்சுக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால நம்ம என்னென்னா இதை அந்த பருப்போடையே வேக வச்சிடலாம். இந்த பெருங்காய கட்டி இவ்வளோ. இப்போ நம்ம இதை குக்கரில் ஒரு 6-7 விசில் வச்சு வேக வச்சுட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பருப்பு பார்த்திங்கன்னா பருப்பு மஞ்சள் பூசணி எல்லாம் நல்லா கலந்துடுச்சுது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம சாம்பாருக்கு தேவையான அடுத்த வேலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே சாம்பாருக்கு தேவையானது. சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க, அதை பொடிப்பொடியாக நறுக்கி வச்சுருங்க. ஒரு பெரிய தக்காளி, ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், சேனக்கிழங்கு ஒரு 2 எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மஞ்சள் பூசணி கொஞ்சம் இருக்கும். நம்ம பாதியை அதில் போட்டுட்டோம்ல, பருப்பில் வேக வச்சிட்டோம்லங்க, இது கொஞ்சம் இருக்கட்டு. வெள்ளரிக்காய், கேரட், பீன்ஸ், கருவேப்பிலை, புளி ஒரு லெமன் சைஸ்க்குள்ள புளி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.